வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு நம்ம சாய் வைஷ்ணவி இன்டீரியர்ஸ்ல என்ன பார்க்க போறோம்னா ஒரு டிஃப்ரெண்டான நியூ ப்ராடக்ட் தான் பார்க்க போறோம். அது என்னதுன்னா நம்ம யூஎஸ்ஏக்கு ஃபுல்லாக சாலிட் டீக்வுட்ல செஞ்சு கொடுத்திருந்த கோயில் வாகனம் தாங்க. ஸோ எப்பவுமே நம்ம டீக்வுட்ல செய்யப்பட்ட உடன் ஸ்டாச்சூஸ், விங்ஸ், பூஜை மண்டபம் தான் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஒரு டிஃப்ரெண்டான வீடியோ. அதனால இதை மிஸ் பண்ணாம ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் அமைக்கிக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் இந்த வாகனத்தோட ஃபுல் டீடைல்ஸ், அப்புறம் பேக்கிங்கோட கிளிப்ஸ், அப்புறம் எப்படி அதர் கண்ட்ரீஸ்க்கு டெலிவரி பண்ணுறோம் அப்படின்றதோட கிளிப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வாகனம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீக்வுட்ல செஞ்சுருக்கோம். இதில் டீக்கோ மெட்டாலிக் பெயிண்ட் அடிச்சிருக்கனால இதோட லைஃப் ரொம்ப லாங்கராகவே இருக்கும். இதில் இருக்கிற ஒவ்வொரு கார்விங்ஸுமே வந்து ஒரு யூனிக் ஸ்டைலில் இருக்கும். இப்போ இதோட பேக்கிங் கிளிப்ஸை பார்ப்போம். இந்த வாகனத்தை நாங்கள் எப்படி அதர் கண்ட்ரிக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தோம்னா தர்மாடேஷில் பபிள் ரேப் பண்ணி அதை ஒரு உடன் பாக்ஸில் வச்சு சேஃபாக அனுப்பிச்சிருந்தோம். அவங்ககிட்ட சேஃபாக ரீச் ஆனதுக்கப்புறம் அனுப்பிச்ச இந்த கிளிப்ஸை பாருங்கள். இதில் இந்த முருகரை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்காரு. இந்த மாதிரி எல்லா உடன் ஒர்க்ஸும் நான் இங்கே எக்ஸ்க்ளூசிவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வெப்சைட்டை விசிட் பண்ணிட்டு எங்கள் ஷோரூமையும் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்களில் எங்கள் கலைவண்ணங்கள். சாய் வைஷ்ணவி இன்டீரியர்ஸ். கீப் வாட்சிங் அண்ட் ஃபாலோ சாய் வைஷ்ணவி இன்டீரியர்ஸ். ஸ்பெஷல் 20% ஆஃபர் போயிட்டு இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.